ஹாய், நான் உங்கள் விஜய். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மார்க்கெட்டிங் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இதான் மார்க்கெட்டிங், அதான் மார்க்கெட்டிங் அப்படின்னா உண்மையான மீனிங் என்னென்னா, அதாவது ஒரு பொருளை வாங்குவதும் விற்பதும் மார்க்கெட்டிங். ஸோ உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஒவ்வொரு பொருளையுமே யூஸ் பண்ணி தான் ஆகணும். யூஸ் பண்ணாமல் உயிர் வாழ முடியாது. அப்போது உலகத்தில் இருக்க எல்லாருமே மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஸோ மார்க்கெட்டிங் அப்படின்னா உலகம் முழுக்க இயங்கிட்டு இருக்க ஒரு உந்து சக்தினே சொல்லலாம். ஸோ மொத்தம் 163 டைப் ஆஃப் மார்க்கெட்டிங்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யுது. இதில் மல்டி டைப் ஆஃப் மார்க்கெட்டிங் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, இப்போ ஒரு ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் எடுத்துக்கோங்களேன். ஸோ ஒரு ஆடு, ஒரு சோப்பு விளம்பரம் வருது. ஒரு நடிகர் அதில் நடிக்கிறாரு. ஸோ அது டிவியில் பார்க்குறீங்க. ஸோ இப்போ நடிகர் நடிக்கிறாரு, அவருக்கு ஒரு சம்பளம் வருது. அந்த ஆடு ஷூட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு சம்பளம் வருது. டிவியில் பப்ளிஷ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு சம்பளம் வருது. அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் எடுத்துகிட்டு வராங்க, அவங்களுக்கு ஒரு சம்பளம் வருது. ஸோ என்ன சொல்கிறது, இந்த சம்பளம், இடைப்பட்ட கடை இடைவெளி, இங்கே எல்லாமே நடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங். கடைசியாக தான் உங்களுக்கு ஒரு சோப்பு கையில் கிடைக்கிது. ஸோ உலகம் ஃபுல்லாகவே இப்படி தான் மார்க்கெட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு மார்க்கெட்டிங்குமே ஒவ்வொரு குறிப்பிட்ட வேல்யூவை நம்பி தான் இருக்குது. ஸோ அது ஒரு பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். மார்க்கெட்டிங்கிறது பல வகைப்படும். ஸோ பார்க்கலாம்.